அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஹாய், ஹலோ, வெல்கம் அண்ட் வணக்கம் டு Madarasi Vlogs once again. இந்த வண்டி வந்து Versys 650 ரைட் ரிவ்யூ. ஸோ இந்த வண்டி வந்து ரோட்டில் ஓட்டி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 bhp ஆஃப் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் 61 Nm ஆஃப் டார்க். இந்த வண்டியோட ஓனர் இவர் தான். இந்த கண்ணாடி போட்டிருக்காரு. ஓகே, கண்ணாடி போடல, சும்மா ஸ்டைல் வச்சுருக்கிறாரு. ஐயோ, வெயிட்டு அம்மா 219 கிலோ வெயிட்டு. ஹே, கால் தான் லைட்டாக எட்ட மாட்டேங்குதுங்க. ஸ்டூல் போர்டு தான் ஏறணும், அந்த அளவுக்கு இருக்குது. ஜூஸ் சாப்பிடலாம் வாங்க, ஜூஸ்ல தண்ணி. ஜூஸ் சாப்பிடலாம் வாங்க, ஜூஸ்ல தண்ணி. சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா? இந்த வண்டியோட ஷாக் அப்சார்பர்ஸ் எடுத்தோன்னா இங்கே பாருங்களேன். வாவ், கொஞ்சம் கூட ஏறி போகிறதே தெரியல. இந்த இனிஷியல் ஆக்சலரேஷன் வேறு லெவலில் இருக்குது. உண்மையாலுமே ரொம்ப நல்ல இனிஷியல் ஆக்சலரேஷன். ஸோ இந்த வண்டியோட டாப் ஸ்பீடு வந்து எங்கள் குரூப்பில் வந்து ஒருத்தர் போட்டிருந்தாருங்க. 220 பக்கமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த வண்டி வந்து 220லாம் ட்ரை பண்ணதில்லை. மைட்பி ஒரு 190 200 வரைக்கும் நம்ம சுகி ட்ரை பண்ணியிருப்பார். வண்டி வந்து 650cc இன்ஜின் கொடுத்துருக்குறாங்க, இன்லைன் 2 சிலிண்டர். இந்த வண்டியை பொறுத்தவரை இந்த வண்டியோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 8 lakhs. இவர் வாங்கினப்போ 2020ல். இப்போ வந்துட்டு அரௌண்ட் 8.7 lakhs கொண்டு வந்துட்டு தான் சொன்னாங்க. ஓகே, அது விலை ஏற்றிக்கிட்டே தான் போவாங்க. அது வந்து அவங்க கையிலையும் கிடையாது. ஸோ அவங்க வந்து எக்ஸ்ஷோரூம்னு ஒன்று கொடுத்துட்றாங்க. அதுக்கு மேலே டாக்ஸஸ்லாம் நிறையா இருக்கிறதுனால விலை ஏறிக்கிட்டே போகும். அண்ட் எனக்கு இந்த வண்டியில் பிடிக்காத விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த கன்சோல் யூனிட்டுங்க அப்படியே ER6 பார்த்த மாதிரியே இருக்குது. ஸோ ER6லேயும் அதே மாதிரி யூனிட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இதை மட்டும் கொஞ்சம் மாற்றிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது என்னுடைய தாட்டு. ஹாரன் ஓகே, ஆக்டிவாட கசின் பிரதர் ஹாரன் தான். எனக்கு வந்து இந்த வண்டியில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுங்களா? சீட்டிங் பொசிஷனுங்க. ஒரு மாதிரி நல்லா ஒரு ராஜா சிம்மாசனத்தில் உட்கார்ற மாதிரி அவ்வளோ நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு சீட்டிங் பொசிஷன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. சீட்டிங்கை பொறுத்தவரை பக்கா தாறுமாறு தக்காளி சோறு. அண்ட் இந்த வண்டியில் ஆக்சரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக போடல. இந்த இடத்துல ஒரு மவுண்ட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ இது வந்து ரைனாக்ஸோட ஃபோன் ஹோல்டரு ப்ளஸ் ரேடியேட்டர் கார்டு பார்த்துருப்பீங்க, 4 ஸ்லைடர்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ அவ்வளோதான் வந்து இந்த வண்டியில் போட்டிருக்காரு. மற்றபடி ஒன்றும் பெருசாக இந்த வண்டியில் எதுவும் மாற்றலை. சர்வீஸ் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய கெரேஜில் ஒரு சூப்பர் பைக் சர்வீஸ் பண்ணுறாரு அப்படின்னா 4500 rupees தான் சார்ஜ் பண்ணுறாங்க. வேறஸ் நீங்கள் ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர் போகிறீங்க அப்படின்னா ஒரு 8000 rupees வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அண்ட் அவங்க சர்வீஸில் வந்துட்டு வாட்டர் வாஷ், ஃபோம் வாஷ் பண்ணுறாங்க, ஏர் ஃபில்டர் கிளீனிங், ஆயில் ஃபில்டர், இன்ஜின் ஆயில், கிளச் கேபிள் அதெல்லாம் வந்துட்டு லூஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. டிஸ்க் பேட்ஸ் கழட்டி க்ளீன் பண்ணிடுறாங்க, ஆயில் மாற்றிடுறாங்க, ஆயில் ஃபில்டர் மாற்றிடுறாங்க. எல்லாத்துக்குமே சேர்த்து 4000 ரூபாய் தான் வாங்குறாங்க. அண்ட் அவர்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருந்தோம். ஸோ இந்த வண்டி வந்துட்டு இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னாரு. நம்ம ஓட்டி பார்த்தா தான் தெரியுது இந்த வண்டியோட கம்ஃபர்ட்டு. ஸோ ரொம்ப நல்லா இருக்குதுங்க. Versys 1000 அளவுக்கு நிச்சயமாக வெயிட் தெரியல. 219 kgs இருக்கிறனால வெயிட் ஒன்றும் பெருசாக தெரியலன்னு வச்சுக்கங்களேன். பொதுவாகவே வந்து 2 சிலிண்டர் பார்த்தீங்கன்னா பயங்கர டார்க்கியராக இருக்கும். இந்த வண்டி அதே மாதிரி ரொம்ப டார்க்கியராக இருக்குது. இன்ஃபேக்ட் லவ்விங் திஸ். இந்த வண்டியோட சவுண்டெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ எக்ஸாஸ்ட் நோட் பொறுத்தவரை நீங்கள் ஹெல்மெட் வைசரை தூக்கிட்டு போகிறீங்க அப்படின்னா இப்போ வந்து என்ஃபீல்டோட சவுண்டு கேட்குது. அது என்ஃபீல்டு போனதுக்கப்புறம் இந்த வண்டியோட சவுண்டு காமிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த வண்டியோட சவுண்டு வந்து நல்லா ஒரு மாதிரி கிரம்பிளாக கேட்குதுங்க. ரொம்ப ஒரு மாதிரி கிரம்பிள் சவுண்டாக இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். விண்ட்ஷீல்டுங்க. இந்த வண்டியோட விண்ட்ஷீல்டை பற்றி பேசியே ஆகணும் பாஸ். நான் வந்துட்டு வைசரை தூக்கி விட்டு தான் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கூட மூஞ்சியில் விண்ட் பிளாஸ்டே அடிக்கலைங்க. அந்த அளவுக்கு பெரிய விண்ட்ஷீல்டு. இதே விண்ட்ஷீல்டு தான் வந்து Versys 1000லையும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த வண்டி டூரிங்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா ஜாலியாக ஒரு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அது பாட்டுக்கு போகும். விண்ட் பிளாஸ்ட்டுன்னு அடிக்காது. ஒரு நல்ல ரைடுனா என்ன சொல்லலாம் தெரியுங்களா? இவ்வளோ தூரம் ஓட்டினாலும் டயர்டே ஆகாத ஒரு ரைடு தான் வந்து ஒரு நல்ல ரைடுன்னு சொல்லலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அந்த நல்ல ரைடு அந்த வண்டி நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு தோணுது. விண்ட்ஷீல்டே வந்து விண்டு எல்லாமே வந்துட்டு பிளாக் பண்ணிக்குது. ஸோ அதனால் ப்ராப்பராக ஒரு டூரிங் பண்ணுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த விண்ட்ஷீல்டில் சொல்லணும் அப்படின்னா, மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆப்போசிட் சைட் டிரெக்ஷனில் தண்ணி வருது, மழை பெய்யுது அப்படின்றப்போ விண்ட்ஷீல்டுலேயே பட்டு தண்ணி வந்துட்டு நம்ம வைசருக்கு வந்து சுத்தமாக வராது. ஸோ அதனால் நீங்கள் ஹெல்மெட் வைசரை வந்து அடிக்கடி துடைக்கணும் அப்படின்ற விஷயமே தேவையில்லை. இஸ் ஒன் குட் திங் அபவுட் த விண்ட்ஷீல்ட். இந்த விண்ட்ஷீல்டை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க, அவ்வளோ இருக்குது. அண்ட் டிரைவபிலிட்டி பக்காவாக இருக்குது. ஸோ வளைஞ்சு புள்ளிங்க கிட்டலாம் கொடுத்தீங்கன்னா அப்படியே வளைஞ்சு போவாங்க, அந்தளவுக்கு இருக்குது.
அண்ட் பாருங்களேன், நான் 3rd கியருக்கு மேலேயே தாண்டல. ஸோ இல்லைங்க வரேன், நான் 6th கியர் போட்டுறேன். 6th கியர் போட்டால் ஐம் ரைடிங் அட் 45. அந்த சோக்கிங்கோட இதுவே ஆகலை. ஸோ பொதுவாக ஹையர் கியர்ஸ் போட்டு நீங்கள் பொறுமையாக போனீங்க அப்படின்னா சோக் ஆகும். ஸோ அந்த சோக்கிங் வந்து இதில் ஆகவே ஆகலை. அண்ட் பிரேக்கிங் வேறு லெவல் பிரேக்கிங், சூப்பராக இருக்குது பிரேக்கிங்கு, சான்ஸே இல்லை. இறங்கு அடேங்கப்பா, இறங்க அம்மா. சுகீர்தன்லாம் இறங்குறாருன்னா அவ்வளோதான், ரொம்ப கஷ்டமாக போயிடுது. எனக்கு வந்து இந்த டிஸ்பிளேவை பற்றி நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து ER6 டிஸ்பிளே தான் அப்படியே கொடுத்துருக்காங்க. இது ஆன் பண்ணோன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில். இப்போ இருக்கிற மக்கள் மென்டாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்பிளே வந்துட்டு நிறையா அந்த 64 இன்ச் LED டிஸ்பிளேலாம் கேட்குறாங்க பைக்கில். ஸோ அந்த அளவுக்கு பெரிய டிஸ்பிளே கொடுத்தா தான் நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. 64 இன்ச் இல்லை அப்படின்னாலும் ஒரு 2.5 இன்ச்சில் ஒரு டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்கனாலே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருக்கும். இது வந்து கொஞ்சம் ஓல்டு ஸ்கூல் டிஸ்பிளேவாக இருக்குது. அண்ட் இன்னொன்று, கவாசகியில் இந்த வண்டியில் இந்த 2 இடத்துல வந்துட்டு பர் சாக்கெட் போடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. 300 ரூபா தான் வந்து அந்த சார்ஜிங் இதுவே. ஸோ அது அவங்களே ஸ்டாக்லேயே போட்டு கொடுத்துடலாம். ஸோ நம்ம ஒயரிங் ஏதாவது தப்பாக பண்ணி ஏதாவது ஆகிறதுக்கு அவங்களே கொடுத்துடலாம் அடுத்த வெர்ஷன்ஸில். ஸோ அதனால் அடுத்த வெர்ஷன்ஸில் சார்ஜரும் இன்பில்ட்டாக கொடுத்துருங்க. ஒரு தாழ்மையான வேண்டுகோள் டு கவாசகி. அண்ட் மற்றபடி இந்த வண்டியில் சூப்பருங்க. ஓவரால் இட்ஸ் டெஃபினெட்லி அ பேக்கேஜ்னு தான் நான் சொல்லணும். ஷோவா ஷாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஷோவா இஸ் ஒன் ஆஃப் தி காஸ்ட்லியஸ்ட் அண்ட் தி பெஸ்ட்டு ஃபோக் ப்ரொவைடர்ஸ்னே சொல்லலாம். ஷாக் அப்சார்பர்ஸை பாருங்களேன், எல்லாம் பெருசாக மலை மாடு மாதிரி எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஹார்ட் சாஃப்ட் எல்லாமே இருக்குது. ஓகே, ஓவரால் இட் இஸ் அ குட் பைக். நீங்கள் தாராளமாக ஒரு பேசிக் டூரிங் பண்ணுறீங்க, இல்லை கிராஸ் கண்ட்ரி டூரிங் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக இந்த வண்டி வந்துட்டு வாங்கலாம். ஃபைனலி கமிங் டு தி எண்ட் ஆஃப் திஸ் vlog. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். டேக் கேர், பபாய். திஸ் இஸ் கிஷோர் சுப்ரமணியன் சைனிங் ஆஃப்.